हेलो एवरीवन अस्सलाम वालेकुम एंड वेलकम उंगा एल्लारियुम मत्तुम ओरु वीडियोल संदिक्किरदुल रोम्बा संदोषम इन्निक्कु नम्म चैनल ईद व्लॉग दा पाक्क पोरोम सो टाइटल ले पाथिरुपींगा ईद अनिक्कु ना एन्ना पन्न अप्पडिंगरत दा ना ग्लिम्स मारी शूट पन्निरुक्केन सो वांगा वीडियोक्कुल्ल पोलाम इंदा वीडियो शबे खदर अप्पडिनु सोल्लप्पडुर लैलतुल खद्र इरवु अन्निक्किल इरुंदे ना स्टार्ट पन्निरुक्केन द नाइट ऑफ पावर अब नाइट फुला प्रे पड़ो अन्निल ना वह आरमचो यूशल प्रे पड़ोब मास्क नमक वह बूंदी तरवा बट इत वर्ष पाती ड्यू टू दिस कोविड नम्बा मास्कूल वीटल प्रे पड़े मारे वीटल वह लड्डूस पेक पड़ी कुरानी और प्रे पड़ और फेम्लीस सर्द लड्डूस मेक पड़ो लड्डूस मेक पड़ी पेक पड़िटो सो लड्डू पैक पनी मुड़िच्च उड़ने नाम वंदुट्टु प्रेयर को निन्नाच्चु सो इन लिटिल लिटिल फीट्स पारुंग इवंग दा एंगलोड़िया बिग्गेस्ट पॉजिटिव वाइब्स सो इन वर्षो ईद एस यूजुअल ईद मारिये इल्ले सो रोम्बवे और पेनफुलान ईदा दा इरुंदुच्चु सो इन और ईद इन और सिचुएशन एंगलुक्कान टोकन ऑफ पॉजिटिव वाइब्स आवे इन कुड़ंगा दा सो इवंगलुक्काग इन ईद वंदु सेलिब्रेट पण्ण मारि इरुंदुच्चु सो एप्पियुम पण्ण ईद मारि इल्लाम इंद ईद कोंजो वित्यासमा दा इरुंदुच्चु बट दैट्स ओके एवरीथिंग विल बी फाइन सून सो नडुवुल ओरु टी ब्रेक इज अ मैंडेटरी ब्रेक सो टी इल्लैना वेले आगादु इल्लैया कंडिप्पा ओरु टी ब्रेक एडुक्कणुम सो ऑलमोस्ट 1:30 ओर 2 ओ क्लॉक इरुक्कुम अंद मारी टाइमल एल्लारुम टी साप्पिट्टुम सो टी साप्पिट्टु मुडिंजोने मरुबडियुम बैक टू फॉर्मा प्ले पण्ण आरम्बिच्चिट्टुम सो लड्डूस डिस्ट्रिब्यूट पड़ियाँ कुल अगेन लड्डू साप आरमचा सो लड्डू ब्रेक वह जिकिर पड़े टाइम पोनदे आलमोस्ट 3:45 आहरको नेक्स्ट डे फास्टिंग फुटेल सापे मुड़च प्रे पड़े तूंगिया 5:30 पोल ईदाले मेहंदी इलाम अद वैबे वरादिया सो ईद रोमे और सुनमारी और ईद मारिये सो अट्लीस्ट इतमिया नम्बर पॉसिटिव वैब को चलिए मेहंदी स्टोर आरमचाच लिटिल लिटिल फीट्समें मेहंदी पाक सन्ोषम सो एल्क मेहंदी मुड़चे बिफोर डे आफ ईदा पड़िटो सो ईद मॉर्निंग अब काल फ्रेशा कुली न्यू ड्रेस प्रेयर पड़े अंत वाइब वह मॉर्निंग वाइबा सो अंदमि वर्षों वलक इलाया वो ड्रेसा और ना ड्रेसा पड़े मारे ईद आउटफिट सो इतना पर्सनल रोम पिछड़ी उटे ना अम्बरला कट प्लाजो सूट सो ब्यूटिफुल वैट एम्राइडरी थ्रेड वर्क मारे वो पड़ो अं लिटिल लिटिल स्टोन वादी वह सिंपलान प्लाजो सूट इधर हेंड्स कामचर पांग रोम ब्यूटिफुल फ्लोरल बेल स्लीव्स मारी
இது கூட ஒரு சிம்பிளான பலாசோ பேண்ட் அண்ட் நெட்டட் டுப்பட்டா. இது கூட ஹிஜாப் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அவுட்ஃபிட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கான இன்ஸ்டாகிராம் லிங்க் வச்சுருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஹிஜாப் சொன்னேன் இல்லையா, ஸோ நான் இந்த ட்ரெஸ் கூட இந்த ஹிஜாப் தான் பேரப்பட்டிருந்தேன். இது வந்துட்டு அன்னா ரோஸ் ஹிஜாப்னு சொல்லுவாங்க, சிஃபான் மெட்டீரியல், பட் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இந்த ஹிஜாப் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ஈத் டே அன்னைக்கு லன்ச் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு காலங்காலமாக எங்கள் வீட்டில் வந்துட்டு பரோட்டா அண்ட் கீமா, இது என்னுடைய ஃபேவரட் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் ஈத் இருந்ததாக எனக்கு சரித்திரத்திலே இடம் இல்லை. ஸோ அந்த மாதிரி என்னோடய ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஷ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறது, சோஷியல் மீடியா பக்கம் போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் அங்கேயே டைம் ஸ்பென்ட் பண்ணி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்போம். ஸோ லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கோம். ஹியர் கம்ஸ் அவர் ஹீரோ. ஸோ இது இல்லாமல் இதே ஃபுல்ஃபில் ஆகாது இல்லையா. ஸோ நான் ரெசிபி எதுவும் கவர் பண்ணலை, ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஃபுல்லாக இன்னொரு நாள் இன்ஷால்லாம் நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் இப்போது நான் ஒரு சின்ன கிளிப் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஒரு சூப்பரான ரெசிபியும் கவர் பண்ணியிருக்கிறேன், ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸோ அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன ரெசிபி இது தான். ஸோ யூஸ்வலாக வந்துட்டு ஈத்னாலே ஷீர் குருமா செய்கிறது தான் வழக்கம், பட் இந்த ஈத் தான் வழக்கம் போலேயே இல்லையே. ஸோ நம்ம வந்துட்டு ஷீர் குருமா செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ பைனாப்பிள் ஹல்வா தான் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ நான் ஜஸ்ட் பைனாப்பிள் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அது அப்படியே டைரெக்டாக பேனில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ பேனில் ஆட் பண்ணிவிட்டு அது அப்படியே நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கட்டும், சைடில் நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ மீன்வேல் நம்ம வந்துட்டு கேக் ஸ்லைசஸை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு ப்ளெயின் வெனிலா கேக், ப்ளெயின் கேக்குன்னு கேட்டால் கிடைக்கும்ல அதுதான். ஸோ நார்மலான கேக் தான் இது. ஸோ நம்ம சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கையால் க்ரம்பிள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இது இருக்கட்டும். ஒரு ஃபுல் பைனாப்பிள் நான் எடுத்திருக்கேன், அதுக்கு 1 கப் சுகர் தேவைப்படும். நான் ஃபஸ்ட்டு 1/2 கப் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன், அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி ரிமைனிங் 1/2 கப் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நெய் 2 டேபிள்ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சைடில் நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் இந்த பதத்துக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ப்ளைன் கேக்கு, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும். 2-3 ஏலக்காய் இடித்து ஆட் பண்ணிக்கிறேன், ஏலக்காய் வேணானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இது கூட பைனாப்பிள் எசன்ஸ் வந்துட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன், இதுவும் வேணானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பைனாப்பிள் ஃபீல் இருக்குன்றதுக்காக நான் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை அதெல்லாமே தரைச்சிடலாம். சாரி, திராட்சை இல்லை, முந்திரி அண்ட் பாதாம் மட்டும்தான். திராட்சை நான் ஆட் பண்ணலை பிகாஸ் பைனாப்பிளுமே ஏற்கனவே அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். ஸோ திராட்சை வேணான்னு விட்டுட்டேன். ஸோ பாதாம் அண்ட் முந்திரி மட்டும் தாளித்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், பைனாப்பிள் ஹல்வா இஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. அண்ட் யா, அவ்வளோதான் இந்த ஈத் வ்ளாக். ஸோ இப்படி தான் என்னோடய ஈத் போச்சு, ரொம்பவே சிம்பிளாக. பரவாயில்ல, பட் தென் நெக்ஸ்ட் இயர் நம்ம ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேமிலி கேதரிங்ஸ் எல்லாம் இல்லாதது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பட் எவ்வளவோ பரவாயில்ல. நிறைய ஃபேமிலிஸ் அங்கே கஷ்டப்பட்டுருக்காங்க கோவிட்னால. எத்தனையோ ஃபேமிலிஸ் வந்து தன்னோடய உறவுகளை இழந்துட்டு கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது வி ஆர் ட்ரூலி பிளெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க, எல்லோரும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணுங்கள். வெளியே போகாதீங்க, போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் மாஸ்க் போட்டுட்டு போங்க. ஸோ ஸ்ப்ரெட் லவ் அண்ட் பாசிட்டிவிட்டி, ஸ்ப்ரெட் குட் வைப்ஸ் ஒன்லி. ஸோ ட்ரஸ்ட் மீ கைஸ், லைஃப் இஸ் குட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பாசிட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.